இந்த காட்சி பதிவை நாங்கள் சென்னையில் கவர்னர் மாளிகை சாலையில் இருக்க போகும்போது இந்த காகம் எங்களுடைய வாகனம் இருக்க போகும்போது காகம் ஏதோ ஒன்று வேட்டையாடுற மாதிரி நாங்கள் இடையே இருந்து பார்த்தோம். ஸோ என்ன வேட்டையாடுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்ட வர போகும்போது இந்த ஓனாவும் காகமும் ரெண்டும் போராடிக்கிட்டு இருந்தது. அது ஓனான் ரொம்ப ஆக்ரோஷமாக ஃபைட் பண்ணது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு அது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ரொம்ப போராடுது. அது முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் அந்த காகத்தை நாங்கள் காட்சி எடுக்கிறோம், அதை துரத்தி விட்டுடலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு மனசு. ஏன்னா ஒரு உயிரை கொல்லப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் காட்சி எடுத்துக்கிட்டே கையால் துரத்தி விடுறோம். அது போகிற மாதிரி இல்லை. அது எங்ககிட்டயே அந்த காட்சியில் பார்த்தா தெரியும். எங்ககிட்டயே அது அவ்வளோ ஃபோர்ஸாக அந்த வேட்டையாடுற அந்த ஆக்ரோஷத்தில் எங்களுக்கிட்டேயே அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காகத்துக்கும் அதுக்கும் நிறைய போராட்டங்கள் நடக்குது. இந்த போராட்டத்தில் எவ்வளோ முறை அதை வாலை பிடிச்சிக்கிட்டு அதை விட மாட்டுக்கு, யார் ஓனானை விட மாட்டுக்கு. ஆனால் ஓனானும் சளைச்சதில்லை. தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு அது ஃபோர்ஸ் பண்ணுது. ஏன்னா அது ஓனான் கடித்தா அது ஒரு வேளை காகத்துக்கு விஷமாக என்னன்னு தெரியல. அது கடிக்க வரப்போகும்போது அது விலகி போகுது. ஒரு வேளை அதனுடைய விஷங்கள் காகத்துக்கு அது உயிரை கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னான்னு தெரியல. ஸோ அது ஓனா கடிக்க வரப்போகும்போது இது விலகிடுது. ஸோ அப்படி போய்கிட்டே இருந்தது. கடைசியில் இறுதியாக என்ன ஆகிடுச்சுன்னா, அது எவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. நாங்கள் அந்த ஒரு காகத்துக்காக தான் அந்த காட்சி எடுத்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அது ஒரு உயிர் கொல்றதுக்கு நாங்கள் இந்த காட்சி எடுத்தது எங்களுக்கு சங்கடமாக இருந்தது. எங்கள் கண் எதிர்க்கே அது படிப்படியாக அதனுடைய அது காகத்துக்கிட்ட அதால் ஈடு கொடுக்க முடியாமல் அப்புறம் வாலை பிடிச்சி தூக்கி முயற்சி பண்ணுது. அதுவும் எவ்வளோ தப்பிக்கிறதுக்கு எவ்வளோ வழியெல்லாம் பார்க்குது. ஒன்றும் நகரில் நாங்களும் துரத்தி பார்க்குறோம், காகம் போகிற மாதிரி தெரியல. கடைசியில் அது சோர்வு அடைஞ்சி ரொம்ப அதுக்கு அந்த வாலை பிடிச்சி கொத்துறது ப்ளஸ் அதை சைடில் கொத்துறதுனால அதுக்கு உடல் ரீதியில் நிறையா அடிபட்டுடுச்சு. அடிபட்டவுடனே அது ஒரு உயிர் தானே. அந்த உயிருக்கு அந்த ஒரு சோர்வு வந்த உடனே அது டக்குன்னு என்ன பண்ணிடுதுன்னா, அந்த காகம் அப்படியே தூக்கிட்டு மேலே காம்பவுண்டில் கொண்டு போய் காம்பவுண்ட் மேலேயே வச்சு அந்த கவர்னர் மாளிகை காம்பவுண்டு செவுறு மேலேயே கொண்டு போய் வச்சுட்டு அங்கேயும் போராடுது. அங்கேயும் காகத்தோடு போராடுது. எவ்வளோ முயற்சி பண்ணுது, காகமும் விடுற மாதிரி இல்லை. இதுவும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குது. கடைசியில் எவ்வளோ அதான் சொல்லுவாங்களே, வாழ்க்கையில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்ப்போம், நம்ம உயிருக்காக போராடி பார்ப்போம்னு சொல்கிறது இந்த ஒரு காட்சி மூலயமா எங்களுக்கு ஒரு கண்ணுக்கு ஒரு அறிவுரையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதால் முடியாமல் அது ரொம்ப டயர்டானோன்னு உடலை கொத்தி அதை காயப்படுத்தி அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்ல மனசு இல்லை. சரி, அதை நீங்களும் பார்க்க போகும்போது அது உயிரோடு இருக்கா என்ன ஒரு ஆதங்கம் இருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் அது இறக்குற வரைக்கும் நாங்கள் அந்த காட்சியை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒரு மனசுக்கு ஒரு வேதனையாகவும் இருந்தது. இந்த காட்சி நாங்கள் ஏண்டான்னு கூட எடுத்தன் மாதிரி கூட எங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ஸோ இயற்கை தானே, இதை உண்டு தான் அது வாழணும் அப்படின்னு இயற்கை இறைவன் எழுதியிருக்கான். அந்த விதியை யாரால் கும்பிட முடியும்?